வெல்கம் டு ஈஸி லேசி விமன். அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாள் கேப் விட்டாச்சு லஞ்ச் வீடியோக்கு. இப்போ லஞ்சோட வந்தாச்சு. இன்றைக்கி நான் என் பிள்ளைங்களுக்கு லஞ்ச் ஸ்நாக்ஸ் என்ன பேக் பண்ணுறதுங்க தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். லஞ்சுக்கு சூப்பர் டேஸ்டியான பிரியாணி ஸ்டைலில் தக்காளி சாதம். இது எங்கள் உமா செய்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் பேக் பண்ணது. அப்புறம் அது ஒட்டுக்கிறதுக்கு பொரியலில் எதுவுமே செய்யலை. ஏன்னா லஞ்சே நம்ம செய்யலை, காயெல்லாம் செய்வோமா செய்ய மாட்டோம். அதனால் வேக வச்ச முட்டை. இந்த முட்டையை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு, மிளகுத்தூள், சாட் மசாலா போட்டு வச்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் எங்கள் பாப்பாவுக்கு மறந்துட்டு இதுலேயே வச்சுட்டேன். அதை எடுத்து சாப்பாட்டில் அந்த 2 முட்டையை வச்சுட்டு அவங்களுக்கு தயிர் சட்னி அதில் பேக் பண்ணியாச்சு. ஏன்னா எங்கள் பாப்பா தயிர் சாப்பிடுவாங்க, என் பையனுக்கு அது பிடிக்காதனால அவனுக்கு வெறும் முட்டை மட்டும்தான். லஞ்சே நம்ம செய்யலை, பொரியலும் செய்யலை, ஸ்நாக்ஸ் மட்டும் செய்யவா போகிறோம், கண்டிப்பாக செய்யலை. அதனால் இன்றைக்கி ஹெல்த்தியாலாம் இல்லை ஸ்நாக்ஸு. வீட்டில் கொஞ்சம் ஓமப்பொடி இருந்தது, அதுவே பேக் பண்ணி வச்சாச்சு. இது 2 பேருக்குமே பிடிக்காது, ஆனால் வேறு வழி இல்லை, அதனால் இதே வச்சாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி நான் என் பிள்ளைங்களுக்கு பேக் பண்ணது. தக்காளி சாதம், வேக வச்ச முட்டை, அதே மாதிரி தயிர் சட்னி, ஓமப்பொடி. நீங்கள் என்ன பேக் பண்ணீங்கிறது கீழே சொல்லுங்கள். அது வரைக்கும் பாய்.